மாம்ஸ் கிச்சனில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட்டு ராகி தோசை பண்ணியிருக்கிறேங்க, கிரவுண்ட் நட் சட்னி வச்சுருக்குறேங்க, எக் ஆம்லெட் பண்ணிக்கிறேன், ஆனியன் எல்லாம் போட்டு ஆம்லெட் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் அங்கே மரவள்ளி கிழங்கு தேங்காய் வச்சுருக்குறேங்க. லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸுங்க, இது கடலைக்கறி பண்ணியிருக்கிறேங்க, ரசங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுங்க, ஆஸ் யூஸ்வல் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.